ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிக்ஸான வேர்ல்ட். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோங்க. நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் உள்ள பொன்மலை சந்தையில் இருக்கேன். இது ஒரு சண்டே மார்க்கெட். சண்டே மட்டும் தான் இருக்குது. இதோட ஓப்பனிங் டைம் வந்து காலையில் 6 o'clockலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் இங்கே இருக்கும். இங்கே வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன், பழங்கள், காய்கறிகள், செடிகள், பெட்ஸு எல்லாமே இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் இது எல்லாத்தையும் ஓவர்வியூவாக எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஓவராலாக வாங்க இந்த வீடியோவுக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மீன்கள் வந்து அவ்வளோ ரகமாக நிறைய மீன்கள் இருக்குது. கடல் மீன்லேருந்து குளத்து மீன் வரைக்கும் எல்லாமே இருக்குது. குளத்து மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோடே நம்மளுக்கு கிடைக்கிது. கடல் மீனுமே வந்து ஓரளவுக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது. நம்ம மீன்கள் வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம எடுக்கிறது எப்பயுமே நல்லது. இங்கே பார்த்திங்கன்னா விரால் மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது. நிறைய இடங்களில் நம்ம விரால் மீன் பார்க்க முடியாது, ஆனால் இங்கே வந்து விரால் மீன் எல்லாம் கிடைக்கிது. இந்த வீக்லி மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா சண்டே மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து எல்லாம் திருச்சி மாவட்டத்தை சுற்றி உள்ள சில ஊர்களெலாம் வந்து மக்கள் இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இங்கே வந்து பெரும்பாலும் நம்ம லோக்கல் மார்க்கெட்ஸில் வாங்குறதோட இது மாதிரி சந்தையில் வாங்குறப்ப நம்மளுக்கு சீப்பாகவும் கிடைக்கும். ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷஸ்மே இங்கே வந்து இருக்குது. ஃபிஷ்ஷஸ் மட்டும் இல்லை, இங்கே வந்து காய்கறி, பழங்கள், செடிகள், கலர் மீன்கள் இது எல்லாமே இருக்குது. மெயினாக பெட்ஸு இருக்குது. பெட்ஸில் என்னென்னு பார்த்தோன்னா இது டாக்ஸ்லேருந்து கேட்டு, டக்கு, ஹென்னு எல்லாமே இருக்குதுங்க. இங்கே பெட்ஸ் வந்து நம்மளுக்கு எல்லாமே பேர்ட்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. காய்கறிலாம் நான் வந்து அந்தளவுக்கு என்னால் வீடியோ எடுக்கலாம், அதனால் ஓரளவு நான் எடுத்ததை நான் காமிக்கிறேன். மெயின் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ஸ் நான் காமிச்சிருப்பேன். நீங்கள் திருச்சி சைடு போனீங்கன்னா, அதுவும் சண்டே அந்த மாதிரி திருச்சியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த பொன்மலை சந்தை கோல்டன் ராக் மார்க்கெட்னு சொல்லுவாங்க, அங்கே போய் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை இந்த மார்க்கெட் போயிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் பார்த்தப்போ ஒரு தடவை இந்த ஆமை குஞ்செல்லாம் வச்சுருந்தாங்கங்க. இந்த அக்வாரியமில் போடுவாங்கள்ல ஆமை குஞ்சு, இந்த க்ரீன் கலர்லாம் அது நான் பார்த்தேன். அது ஒன் டைம் தான் நான் பார்த்தேன், நெக்ஸ்ட் வரை நான் பார்க்கல. அதெல்லாம் அங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்துட்டு விற்பனை பண்ணுறதுக்கும் அது ஏற்றிடும். நம்மளுக்கு நம்ம ஏதாச்சும் பெட்ஸ் வளர்க்கணும், அதை வந்து சேல் பண்ணணுன்னா நம்ம கண்டிப்பாக இங்கே வந்து சேல் பண்ணலாம். இது இங்கே அது மட்டும் இல்லை, ஆட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது நம்மளுக்கு. பாருங்கள், இங்கே ஆடெல்லாம் இருக்குது. நான் நெக்ஸ்ட் இன்னொன்று உங்கள்கிட்ட நான் சொல்லணும். நான் வந்து அது வீடியோவில் நான் கேப்சர் பண்ணலை. கோழிங்க, இந்த நாட்டுக்கோழிங்களை வந்து ஒரு செக்ஷன் இருக்குது. அதுக்குன்னே அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோழியை வந்து அங்கேயே க்ளீன் பண்ணி வாட்டி அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம கேட்குறப்ப அதை வந்து பீஸ் போட்டு கொடுக்குறாங்க. அது மாதிரிலாம் இருந்துச்சு. அதை நான் வீடியோ எடுக்கலை. நான் லாஸ்ட்டில் தான் ஆக்சுவலாக அந்த வீடியோ பிளானே நான் பண்ணி எடுத்தது. அந்த சைடு நான் வீடியோ எடுக்கலை. அது பார்க்கவே வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போலாம் அழகாக ஒருத்தவங்க வந்து கோழிங்களை ஃபுல்லாக வளர்க்குற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒருத்தவங்க வந்து க்ளீன் பண்ணுறாங்க, வெட்டி நெக்ஸ்ட் இன்னொருத்தவங்க அதை பேக் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து அவங்க வாட்டி அப்படியே குமிச்சு வச்சுருக்காங்க. ஒரு 30-40 கோழி அப்படியே குமிச்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து 90s கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாக்லேட்ஸ்லாம் இருக்குதுங்க. அந்த கொக்கோ மிட்டாய், அந்த ஆரஞ்சு மிட்டாய், இந்த மிட்டாய், நிறைய மிட்டாய்கள் இருக்குது. இங்கே வந்து லவ் பேர்ட்ஸ் நிறையா இருக்குது. காக்டெயிலு, லவ் பேர்ட்ஸு, ஸ்பின்ச்சர்ஸ், இது மாதிரி நிறைய ரகமான பேர்ட்ஸஸ் இருக்குது இங்கே. அதுக்கேற்ற மாதிரி கூண்டு, பாட்ஸு, ட்ரே, ஃபுட் ஃபீடர் எல்லாமே இருக்குது. நம்ம பேர்ட்ஸ்க்கு, அனிமல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கூண்டுலேருந்து எல்லாமே இருக்குது. டக்ஸும் இருக்குது. இங்கே பாருங்கள், கூண்டெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. ஃபிஷ் டேங்க்ஸ் இருக்குது. ஃபிஷ்க்கு நம்ம அக்வாரியமுக்கு என்னென்ன போடுமோ அந்த ஸ்டோன்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது இந்த மார்க்கெட்டில். இங்கே வந்து டாக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக நிறைய வெரைட்டி ஆஃப் டாக் வச்சுருக்காங்கங்க. பொமேரியனு, ஸ்பானியல், இது வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு, ராட்வீலர், டோபர்மேன், பக்கு, நிறைய ரகமான டாக்ஸ் வந்து இங்கே வச்சு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் கூட இங்கேருந்து ஒரு பெட் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன், பக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். சிட்ஸுலாம் இருக்குது. விளையாடுறது பார்த்தாலே அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தான் இருக்கும். நான் இவங்கள்டேருந்து தான் ஆக்சுவலாக ஒரு பெட் ஒன்று வாங்கினேன், ஒரு பக் டாகு. நல்ல பெஸ்ட் குவாலிட்டியிலே இவங்கள்ட்ட நம்ம வாங்குறது நல்ல பெஸ்ட் குவாலிட்டியிலே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வேக்சினேட் பண்ணி தான் இந்த ஷாப்பில் வந்து கொடுக்குறாங்க. ஷாருக் பெட் ஷாப், இந்த பெட் ஷாப் இது எப்பயுமே வந்து சண்டே வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த இது போட்டுருவாங்க. பெட்ஸ் விளையாடுறத பார்க்கவே ஒரு செம்ம ஜாலியாகவே இருக்கும். பீகிள்லேருந்து எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு பப்பியோட வெரைட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட ப்ரைஸும் வந்து வேரி ஆகுங்க. லைக் இந்த சிட்ஸுலாம் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 40,000 வரைக்கும்லாம் இருக்குங்கிறாங்க. எல்லா பப்பீஸுமே இங்கே வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது, பார்க்குறப்பே நம்மளுக்கு நல்லா தெரியுது. இங்கே பப்பீஸ் மட்டும் இல்லை, நான் சொல்கிற மாதிரி டக்லேருந்து எல்லாமே இருக்குங்க. இங்கே வந்து பர்ஷியன் கேட்ஸ் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், பர்ஷியன் கேட்ஸ் அந்த கிட்டன்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக நல்லா அப்ளை பண்ணிஇருக்குது. நல்லா ஒயிட் கலர், இந்த மாதிரி மிக்சடு கலர்லலாம் இருக்குது பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குது. மியாவும் அப்படின்னு க்யூட்டாக கட்டிக்கிட்டு. ஆக்சுவலாக பெட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே நம்மளுக்குள்ள ஸ்ட்ரெஸ்லேருந்து எல்லாமே ரிலீஃப் ஆகுங்க. மெயினாக அதுக்கு தான் நிறைய பேர் வந்து இப்போ பெட்ஸ் வாங்குகிறோம். அதுலேயும் நம்மளுக்கு வாங்குகிற பெட்ஸ் வந்து இப்படி இருக்குன்னு நினச்சி வாங்குவோம். அது மாதிரி இந்த பூனைக்குட்டிலாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. டக்ஸ் இருக்குது. அது மாதிரி பாருங்கள், இங்கெல்லாம் ஒரு அடல்ட் டாகை வந்து சேல் பண்ணுறதுக்கு வராங்க. இங்கே வந்து இதாங்க ஒரு மெயினான ஏரியா. என்னென்னா, இந்த ஃபிஷ் மார்க்கெட் நம்ம பார்த்தோமா, ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தோமா, அந்த கடல் மீன், அங்கே அதுக்கு பக்கத்துலேயே வந்து இங்கே வந்து அந்த லைவ் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெண்டை மீன்கள், கட்லா, ரோஹு, ஜிலேபி, வாவல், ஏரி வாவல், இதெல்லாம் வந்து அவங்க உயிரோடு இது மாதிரி செட் பண்ணி உயிரோடு வந்து நம்மளுக்கு வந்து அங்கேயே பிடிச்சி க்ளீன் பண்ணி பீஸ் போட்டு தராங்க. ப்ரைஸும் வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க, சீப்பாக தான் நம்மளுக்கு இங்கே கிடைக்கிது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து ஃபிஷ் வந்து சாப்பிட்டுக்கலாமே. இது மாதிரி அங்கே வந்து ஒரு 5-6 பேர் வந்து இது மாதிரி விற்கிறாங்கங்க, லைவ் ஃபிஷ்ஷாகவே. நம்மளுக்கு லைவ் ஃபிஷ் இந்த கட்லாலாம் முக்கால்வாசி நம்ம சைடெலாம் லைவாக கிடைக்கும். அதுவும் மெயினாக இந்த வாவல் மீன் வந்து நம்மளுக்கு லைவாக நான் பார்த்ததே கிடையாது. பட் இங்கே லைவாக அது வச்சுருக்காங்க. ஒரே ஆச்சரியமாக போச்சுங்க. அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து 1 கிலோ வந்து 120, 100 இது மாதிரி தான் இருக்குது ப்ரைஸஸும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பை பாய்.